அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் வந்து டாடா ஏஸ் மேஜிக் இதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம புதுசாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதனோட மாடல் ஆஃப் தி இயர்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடல். எப்சின்னு பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இல்லை. அடுத்ததாக ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 1,70,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 1,70,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. விலை நெகோசியபிள் தாங்க. நேரில் பார்த்து பேசல விலை வந்து அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இருக்க லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தில் திருமங்கலம் அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறாங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நேரில் போய் பார்த்து வண்டி மற்றும் புக் எல்லாம் தரவா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே போன்று உங்களோட டிராக்டர் மற்றும் இதர விவசாய உபகரணங்களை நம்மளோட சேனலில் விற்க விரும்பினா கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.